பொறுத்த வரைக்கும் அண்டர் ரேட்டட் பைக்னு ஒரு லிஸ்ட் எடுத்தோம் அப்படின்னா ஏகப்பட்ட பைக் வரும். அந்த லிஸ்ட்ல கண்டிப்பா RR 310 கண்டிப்பா அந்த லிஸ்ட்ல ஆட் ஆகும். காரணம் என்ன அப்படின்னா, ஒரு காலத்துல அப்பாச்சி அப்படின்ற பேரை கேட்டாவே 90s கிட்ஸ் மத்தியில ஒரு பவர்ஃபுல்லான பைக்கா தான் இருந்தது. ஆனா இன்னைக்கு RR 310ல ரோட்ல நிறைய இடங்களை பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா முடியவே முடியாது. சொல்ல போனா இது வந்து ஒரு ரேர் ஸ்பீசிஸ் மாதிரி தான் இன்னைக்கு நம்ம ரோட்ல பார்க்க வேண்டிய அவசியமா இருக்கு. நிறைய ஊர்ல பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில பேர்கிட்ட கண்டிப்பா RR 310 இருக்காது. பைக்கை பார்க்கறது ரொம்ப ரேர் தான். காரணம் என்ன அப்படின்னா, ஆரம்பத்துல BMW TVS கம்பைன் பண்ணி RR 310 லான்ச் பண்ணப்ப ரிவர்ஸ்டு இன்க்ளைன்ட் இன்ஜினோட வருது, வைப்ரேஷன் நிறைய இருக்கு, சவுண்டு சரியில்லை, டிஸ்பிளே வந்து போர்ட்ரேட்டா இருக்குன்னு ஏகப்பட்ட கம்பெனி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப RR 310 BS6 மாடல் வந்திருக்கு. ஸோ சொல்ல போனா பழைய மாடலை கம்பேர் பண்ணும்போது நிறைய விஷயங்களை அவங்க புதுசா இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்னங்கிறத இந்த வீடியோ மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். வெல்கம் டு தமிழ் டெய்லி ரைடர்ஸ். நம்ம இன்னைக்கு பார்க்க போற பைக் பவர்ஃபுல் RR 310. பார்க்க முடியாது. ஊர்லயும் ஒரு சில பேரோட இந்த பைக் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்காது. நிறைய விஷயங்கள் பாத்தீங்க அப்படின்னா BS4 மாடல்ல இருந்து BS6 மாடல் வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்டேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்ல இருந்து அப்படியே நீங்க ஓவராலா லுக் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க போட்டோல வீடியோல RR 310 கண்டிப்பா நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. அப்படி பார்க்கும்போது நீங்க நேர்ல பார்க்கும்போது நல்ல வைடரான ஃபேரிங் பார்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டும் சரி ரியரும் சரி ஈக்குவலா வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே வைடரா இருக்கு. பார்க்க தான் இன்ஜின் வைஸ் பாத்தீங்க அப்படின்னா ஒரு 300cc பைக்கா இருந்தாலுமே பார்க்கறதுக்கு இது சூப்பர் பைக் லுக் கொடுக்குது. கூடவே USD சஸ்பென்ஷன், வைடரான சைலன்ஸ்னு சொல்லிட்டு பைக்ல ஏகப்பட்ட விஷயங்கள் போட்டோவுக்கும் நேர்லுக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்கிற மாதிரி தான் இருக்கு. அதே மாதிரி நீங்க ரியர் போர்ஷன் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு டிஃபரெண்டான LED டெயில் லேம்ப் கொடுத்துருக்காங்க. கூடவே அவங்க ஃப்ரண்ட்ல பை LED ப்ரொஜெக்டர் கொடுத்துருக்கனால வண்டி ஓவரால் லுக்கு நீங்க எப்படி பார்த்தாலுமே ஒரு சூப்பர் பைக் ஃபீல் தான் நமக்கு கிடைக்குது. RR 310 இன்ஜின் வைஸ் பார்க்கும்போது ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்றது இருக்கு. அப்படியே ஒவ்வொன்றா நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்த்துட்டே வருவோம். வண்டியோட பவர் சிசின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 312cc சிங்கிள் சிலிண்டர் லிக்விட் கூல் என்ஜின் இருக்கு. அதே மாதிரி ஃபியூல் இன்ஜெக்ஷன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா TVS வந்து ரேசிங்ல எந்த விதமான ஃபியூல் இன்ஜெக்ஷன் யூஸ் பண்ணுவாங்களோ அதே விதமான ஃபியூல் இன்ஜெக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 7 பிளேட் கொண்ட ஸ்லிப்பர் கிளட்ச் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்றாங்க. ஸோ இப்போ பைக்ல வந்து நீங்க கியர் கட் பண்ணலாம், அழகா கியர் கட் பண்ணலாம். காரணம் அப்படின்னா ஸ்லிப்பர் கிளட்ச் இருக்காது, ரியர் வீல் வந்து அப்படிங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு வந்து வீல் லாக்க போறது கிடையாது. ஆனா இதுலயே இன்ஜின்ல இன்னுமே வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஒரு விஷயம் இருக்கு. அது என்ன அப்படின்னா வண்டியோட இன்ஜின் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரிவர்ஸ்டு இன்க்ளைன்ட் இன்ஜின். ஸோ மற்ற வண்டிலாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு விஷயத்த உங்களால பார்க்கவே முடியாது. சொல்ல போனா இந்தியால இந்த ஒரு வண்டியில மட்டும்தான் டிவிஎஸ்லயும் சரி இப்ப மற்ற பாப்புலரான பிராண்ட்லயும் சரி ரிவர்ஸ்டு இன்க்ளைன்ட் இன்ஜின் இந்த ஒரு வண்டியில தான் இருக்கு. ஸோ ரிவர்ஸ்டு இன்க்ளைன்ட் இன்ஜின் இருக்கனாலேயே நீங்க ஒரு ஹைரோவ் போகும்போது அதாவது ஹைரோவ்னு நான் சொல்றது வந்து ஒரு 7000 RPMக்கு மேல நீங்க போகும்போது கண்டிப்பா வைப்ரேஷன் அப்படிங்கிறது நல்லாவே உங்களுக்கு ஃபீல் ஆகும். ஆனா அந்த வைப்ரேஷன் வந்து பாத்தீங்க அப்படின்னா 4 மோடு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ட்ராக் மோட், ஸ்போர்ட்ஸ் மோட், அதே மாதிரி அர்பன் மோட், ரெயின் மோடு 4 மோடு இருக்கு. இந்த 4 மோடுக்கும் பாத்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட டிஃபரெண்ட் இருக்கு. இன்ஜினோட பவர்லயுமே பாத்தீங்க அப்படின்னா டிஃபரெண்ட் இருக்கு. இப்போ நீங்க ட்ராக் மோட் யூஸ் பண்றீங்க, ஸ்போர்ட்ஸ் மோட் யூஸ் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு மேக்ஸிமம் பவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எடுத்து கொடுக்கும். அதே மாதிரி நீங்க ரெயின் மோடும் அர்பன் மோடும் யூஸ் பண்றீங்க அப்படின்னா 8 பிரேக் ஹார்ஸ் பவர் பாத்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் பவர்ல இருந்து 8 பிரேக் ஹார்ஸ் பவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா கம்மியா இருக்கும். ஸோ இப்போ நீங்க சிட்டில ரைட் பண்ணும்போது சரி, இல்ல நீங்க ரெயின் டைம்ல ரைட் பண்ணும்போது சரி, உங்களுக்கு வைப்ரேஷன் இருந்தது அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ஓட்டுறது ரொம்பவே சிரமமா இருக்கும், ரொம்பவே அன்கம்ஃபர்டபுளா இருக்கும். ஸோ இப்போ நீங்க ட்ராக் மோட் யூஸ் பண்ணாம அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் மோட் யூஸ் பண்ணாம அர்பன் மோட் யூஸ் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு மைலேஜும் கிடைக்கும். அதே மாதிரி வைப்ரேஷனுமே பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே ரெடியூஸ் ஆகும். ஸோ இன்ஜின் வைஸ் பாத்தீங்க அப்படின்னா ஒரு பவர்ஃபுல்லான இன்ஜின். அதே மாதிரி நீங்க பைக் டிரைவ் பண்ணி பார்த்தா தான் உங்களோட இந்த பைக்கோட பவர் அப்படின்னு தெரியும். நார்மலா 300cc அப்படின்னா என்ன ஒரு 250க்கு மேல இருக்கு, பவர் என்ன இருந்த போது நீங்க நினைப்பீங்க. 4500 RPM மேல நீங்க பைக் நீங்க த்ராட்ல புஷ் பண்ணினீங்க அப்படின்னாவே வண்டி சீறிக்கிட்டு கிளம்பும். அந்த மாதிரி இருக்கு. அதே மாதிரி அர்பன் மோட்லயும் ரெயின் மோட்லயும் உங்களால 130+ கண்டிப்பா டாப் எண்ட் போக முடியும்.
அதேமாதிரி ஸ்போர்ட்ஸ் மோட்லையும் ட்ராக் மோட்லையும் 160+ டாப் அண்ட் கண்டிப்பாக போக முடியும். ஒரு 300cc பார்த்தீங்க அப்படின்னா டாப் அண்ட் ஈஸியாக ரீச் பண்ணக்கூடிய பைக்னா அது RR310 மிக இல்லாமல் சொல்லலாம். கண்டிப்பாக 160 அப்படின்னு நான் பேருக்கு சொல்கிறேன், ஆனால் 160 மேலே கண்டிப்பாக போகும். அதே மாதிரி அந்த 160 வந்து ஈஸியாக உங்களுக்கு ரீச் பண்ணிடும். இப்போ வந்து பைக் நார்மலாக எடுத்தீங்க அப்படின்னா 140 மேலே வந்து 1 2 3 4 அப்படின்னு இன்க்ரீஸ் ஆகாது. படன்னு அதோட ஸ்பீடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா லிமிட்டே இல்லாத மாதிரி ஈஸியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 168 வரைக்குமே நல்லாவே வண்டி க்ரூஸ் ஆகுது. ஸோ 160க்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்ஜின்லேயே ஸ்பீடு வார்னிங் அப்படிங்கிற ஒரு லிமிட் இருக்கும் போல இருக்குது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக பவர் வந்து அதோடய ஸ்டாப் ஆகிடுது. மேக்ஸிமம் நம்ம கொண்டு போகிறது கிடையாது. பார்த்தீங்க அப்படின்னா பவர்ஃபுல்லான இன்ஜினாக தான் RR310 ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. என்னதான் வைப்ரேஷன் இருந்தாலுமே இன்ஜினில் அதுக்கு மேலே வந்து நம்ம வேற எந்த குறையுமே சொல்ல முடியல. பைக்கோட இன்ஜின் வைஸ் பார்த்துட்டோம். அடுத்தது எலக்ட்ரிக்கல் எப்படி இருக்குது அப்படின்னா பை எல்இடி கொடுத்துருக்காங்க. ஒன்று இல்லை 2 பை எல்இடி கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ஈவன் 30 வாட்ஸ் பல்போட வருது. பவர்ஃபுல்லான பை எல்இடி ஹெட்லாம்பாக தான் இருக்குது. நீங்கள் ரைட் டைமில் ரைட் பண்ணும்போது ஒரு பக்காவான ரைடிங் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா விசிபிலிட்டியில் எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. ஸோ ஹெட்லைட்டை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான இஷ்யூமே நம்மளால் சொல்ல முடியாது. அதேமாதிரி நீங்கள் ரியர் போர்ஷன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான டெயில் போர்ஷன். ஸோ வீடியோ கிளிப்பிங்லாம் அதை நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ அடுத்து நீங்கள் டிஸ்பிளே வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நிறையவே சேஞ்ச் இருக்கும். ஸோ நீங்கள் ஆரம்பத்தில் நம்ம வீடியோவில் எப்படி பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம நார்மலாக லேண்ட்ஸ்கேப்பில் பார்த்துட்டு இருப்போம். இப்போ நம்ம எப்படி வீடியோ மேக்ஸிமம் பார்த்துட்டு இருப்போம், போர்ட்ரேட்டில் பார்த்துட்டு இருப்போம். ஸோ இது வந்து ஒரு போர்ட்ரேட்டான ஒரு டிஸ்பிளே 5 inch TFT டிஸ்பிளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஏகப்பட்ட டீட்டெயில் உங்களுக்கு தெளிவாகவே தெரியுது. டிஸ்பிளே வைஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஏகப்பட்ட டீட்டெயில் இருக்குது, ஏகப்பட்ட மோட் ஆப்ஷன் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் டைம் செட் பண்ணுறதா இருக்கட்டும், அதே மாதிரி நீங்கள் ப்ளூடூத்தை கனெக்ட் பண்ணுறதா இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே செப்பரேட்டாக ஒரு வீடியோ தான் கண்டிப்பாக போட்டாக்கணும். உங்களுக்கு ஒரு வேளை இந்த வீடியோ உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு டிஸ்பிளே வைஸ் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலுமே ஒரு வீடியோவாக கண்டிப்பாக மேக் பண்ணி போட்டுடுறோம். ஸோ சுவிட்சஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா தனியாகவே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த சிலிருந்து ஆரம்பிச்சிருவோம். ஸோ கில் சுவிட்ச் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயே தான் இருக்குது. இதே பட்டனே உங்களால் யூஸ் பண்ண முடியும் அப்படின்னா பைக் உங்களால் ஸ்டார்ட்டும் பண்ண முடியும். ஸோ பைக் ஆஃப் பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதே சுவிட்சை உங்களால் யூஸ் பண்ணிக்க முடியும். அதேமாதிரி இந்த சீட் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இண்டிகேட்டருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா தனியாக ஒரு சுவிட்ச் இருக்குது. அதேமாதிரி ஹார்னுக்கு தனியாக ஒரு சுவிட்ச் இருக்குது. அதேமாதிரி டிஸ்பிளே கண்ட்ரோலுக்கு வசமே பார்த்திங்க அப்படின்னா இந்த 4 சுவிட்ச் தனியாகவே உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்க்கிங்க்கும் பார்க்கிங்கில் இண்டிகேட்டர் இருக்குது. ஸோ பார்க்கிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சுவிட்ச் நீங்கள் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிங்களா அப்படின்னா பார்க்கிங் லைட் ஆஃப் ஆகுது ஆன் ஆகுறது உங்களால் மாற்றிக்க முடியும். அதேமாதிரி பாசிங்க்கு லோ பீமுக்கு ஹை பீமுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே சுவிட்ச் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ சுவிட்சஸ் வைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஈவனாக எல்லாத்துக்குமே சுவிட்சஸ் வந்து செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. சுவிட்சஸ் யூஸ் பண்ணுறது கொஞ்சம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மோடெல்லாம் மாற்றுறதுக்கு உங்களுக்கு ஆரம்பத்தில் கொஞ்சம் வந்து கஷ்டமாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் பழகிட்டீங்க அப்படின்னா ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சுவிட்சில் உங்களால் மாற்றிக்க முடியும். அதேமாதிரி டிஸ்பிளே வைஸ் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா TFT டிஸ்பிளே 5 inch ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். மோடு மாற்றுறதா இருக்கட்டும், அதே மாதிரி உங்களோட பைக்கோட டாக்குமெண்ட்டை வந்து ஸ்டோர் பண்ணிக்கிறதா இருக்கட்டும், ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த டிஸ்பிளேல உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஓவராலாக பைக் எடுத்துட்டிங்க அப்படின்னா எலக்ட்ரிக்கல் வைஸ் எல்லாமே நீட்டாக கொடுத்துருக்காங்க. இண்டிகேட்டரும் உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை, எல்இடியில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ நார்மலாக மேக்ஸிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 300cc பைக் அப்படின்னாவே அது ப்ரீமியமான லுக்கில் இருக்கணும். ஸோ அதுக்கு வந்து எல்இடி இண்டிகேட்டர் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். ஸோ எல்இடி இண்டிகேட்டர் வந்து RR310 கொடுத்துருக்கிறது ரொம்பவே ஒரு நல்ல விஷயம் தான். அதேமாதிரி நீங்கள் சீட் எடுத்துட்டிங்க அப்படின்னா சீட்டில் நம்ம ரைடிங் பொசிஷன் எப்படி இருக்குன்னு அப்புறம் பார்த்துருவோம். சீட்டோட லுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ பைக்கு ஓவரால் லுக்கில் எலக்ட்ரிக்கல் வைஸுமே நல்ல ஒரு பேக்கேஜாக தான் இருக்குது. இதேமாதிரி இப்போ பைக்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எலக்ட்ரிக்கலாக எல்லாமே பார்த்தாச்சு. கூடவே இதில் வந்து ஒரு சேஃப்டி ஃபியூச்சர் இருக்குது, அதையும் நம்ம பார்த்துருவோம். பைக்கில் இப்போ பார்க்கிங் எல்இடி வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்க்கிங் இண்டிகேட்டர் எரிஞ்சிட்டு இருக்கு. ஆனால் மற்ற பைக்கில் என்ன பண்ணுவோம், நம்ம சாவி ஆன் பண்ணியே தான் எப்பயுமே வச்சுருக்கணும். இப்போ நம்ம ரோட்டில் ஒரு ஓரமாக நிறுத்தியிருக்கோம், ஒரு இருட்டான பகுதியாக இருக்குது, வெஹிக்கிள்ஸ் நிறைய கிராஸ் ஆகிட்டு இருக்குது அப்படின்னா எந்த பைக்குமே நம்ம பைக்கில் இடிக்கக்கூடாது, எந்த வெஹிக்கிலுமே நம்ம பைக்கில் இடிக்கக்கூடாதுன்னு தான் சொல்லி தான் நம்ம பார்க்கிங் லைட்டு போடுவோம். ஆனால் நம்ம சாவி ஆன் பண்ணி வச்சிருக்க முடியுமா? கண்டிப்பாக சாவி ஆன் பண்ணி வச்சுன்னா திருடங்களே சாவி கொடுத்த மாதிரி தான் பைக் எடுத்துகிட்டு ஈஸியாக லவுட்டிட்டு போயிடுவான். ஆனால் இந்த பைக்கில் நீங்கள் சாவி ஆஃப் பண்ணி கையிலே எடுத்த அப்புறமா கூட உங்களுக்கு பார்க்கிங் இண்டிகேட்டர் அப்படிங்கிறது எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் எகைன் எப்போ நீங்கள் சாவியை போட்டு ஆன் பண்ணி நீங்கள் சுவிட்சை ஆஃப் பண்ணுறீங்களோ அப்போ தான் பார்த்தீங்க அப்படின்னா பார்க்கிங் இண்டிகேட்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஃப் ஆகும்.
ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல விஷயம். ஸோ இப்போ பைக்கோட சஸ்பென்ஷன் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, சஸ்பென்ஷனில் ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு யூஎஸ்டி ஸ்டாண்டர்டாகவே எல்லா வேரியண்ட்டுக்கும் வந்துடும். உங்களால் எக்ஸ்ட்ரா மோர் மணி உங்களால் ஆஃபர் பண்ண முடியும் அப்படின்னா ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு அட்ஜஸ்டபுள் யூஎஸ்டி உங்களால் போட்டுக்க முடியும். அதேமாதிரி நீங்கள் ரியர் போர்ஷன் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதே மாதிரி தான். ஃப்ரண்ட்டில் ஆல்ரெடி உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீலோட் அட்ஜஸ்டபுள் மோனோசாக் அப்சர்வர் கொடுத்துருக்காங்க. இல்லை இது எனக்கு போதாது, பர்ஃபார்மன்ஸ் எனக்கு பெட்டராகவே வேணும் அப்படின்னா உங்களால் ரியர்லேயுமே அட்ஜஸ்டபுள் மோனோசாக் அப்சர்வர் போட்டுக்க முடியும். அதே மாதிரி நீங்கள் ஃபுட் பேக் எடுத்துக்கிட்டீங்கன்னா இதே மாதிரி தான். இப்போ நார்மலாக ஸ்டாண்டர்ட் வெர்ஷனில் நார்மலாக எல்லா பைக்லையும் பார்க்குற மாதிரி ஒரு பொதுவான ஃபுட் பேக் தான் இதில் இருக்குது. ஆனால் நீங்கள் ரேஸ் கிட் போடும்போது உங்களுக்கு நர்லிங்கோட இருக்க ஹையர் ஃபுட் பேக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டிவிஎஸ்லேருந்தே உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ கஸ்டமைசேஷன் நீங்கள் வெளியே எங்கேயுமே பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் ஃப்ரண்ட் யூஎஸ்டி வேணும்னாலும் சரி, இல்லை ரியலில் மோனோசாக் அப்சர்வர் அட்ஜஸ்டபிள் வேணும்னாலும் சரி, இல்லை ஃபுட் பேக் உங்களுக்கு ஆல்டர் பண்ணுற மாதிரினாலும் சரி, உங்களால் அதிகப்படியான காசு செலவு பண்ண முடியும் அப்படின்னா இது எல்லாமே உங்களுக்கு பில்ட் டு ஆர்டரில் டிவிஎஸ்ல எல்லாமே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. ஸோ RR310 பிரேக் சைஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் ரோட்டர் சைஸ் வந்து 300 mm. பார்க்கறதுக்கு நார்மலாக வந்து இதெல்லாம் 2 பிஸ்டன் காலிபர் மாதிரி தானே இருக்குன்னு நினைப்பீங்க. ஆக்சுவலாக அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 பிஸ்டன் காலிபர். ஸோ 4 பிஸ்டன் காலிபருக்கு தனியாக வந்து நம்ம வீடியோ போட்டு தான் அதை கண்டிப்பாக நம்மளால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். ஆனால் பைக்கில் இருக்கிறது 4 பிஸ்டன் காலிபர். இந்த பக்கம் 2 பிஸ்டன் இருக்கும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ள 2 பிஸ்டன் இருக்கும். ஸோ 4 பிஸ்டனுமே அந்த பிரேக் ரோட்டர் நல்லா அழுத்தி பிடிக்கும் போது பிரேக்கிங் அப்படிங்கிறது ஃப்ரண்ட்டில் ரொம்பவே நல்லா இருக்குது. கூடவே ஏபிஎஸோட தான் ஃப்ரண்ட் பிரேக் வருது. அதே மாதிரி நீங்கள் ரியரில் எடுத்துட்டீங்க அப்படின்னா 300 mm ஏபிஎஸோட கொடுக்குறாங்க. அதேமாதிரி ஃப்ரண்ட்டில் இருக்கிற மாதிரி உங்களால் ரியலில் எதிர்பார்க்க முடியாது. ரியலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ் யூஸ்வல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் பிஸ்டன் பிரேக் காலிபர் தான் கொடுக்குறாங்க. ஸோ பிரேக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேஜராக 4 ரைட் மோட் இருக்குது. உங்களுக்கு நல்லாவே தெரியும். 4 ரைட் மோடில் இப்போ நீங்கள் ரெயின் மோட்லேயும் அர்பன் மோட்லேயும் உங்களுக்கு பவர் கம்மியாக இருக்கும். ஸோ அப்படி உங்களுக்கு பார்க்கும்போது பிரேக்கில் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குது. இதுவே நீங்கள் ட்ராக் மோடும் அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் மோடும் போயிட்டீங்க அப்படின்னா 8 பிரேக் ஹார்ஸ் பவர் அதிகமாகிடுது. இந்த 8 பிரேக் ஹார்ஸ் பவரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி பிரேக்கானு கேட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் பிரேக் அப்ளை பண்ணிங்க அப்படின்னா சடனாக பைக் நிற்கிறது இல்லை, கொஞ்சம் பேனிக் பண்ணிடுது நம்மளையே. ஒரு வேளை பைக் நின்றும், ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கவர் பண்ணி நிற்கிற மாதிரி இருக்குது. ஸோ பிரேக் சைஸ் மட்டும்தான் RR310 ஒரு குறை இருக்காமல் எனக்கு என்னமோ தெரியுது. ஸோ வரக்கூடிய வெர்ஷன்லையும் சரி, வரக்கூடிய அப்டேட் மாடல்லையும் சரி, இல்லை உங்களால் முடியும் கம்பெனியில் அப்படின்னா கொஞ்சம் பிரேக்ஸையும் கொஞ்சம் மாடிஃபிகேஷன் கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதேமாதிரி டயர் செக்ஷன் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்லேயும் ரியர்லையுமே மெஸ்லின் ரோட் 5 டயர் செக்ஷன் கொடுக்குறாங்க. ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு 110ம் அதேமாதிரி ரியரில் 150 டயர் செக்மெண்ட்டும் வருது. ஸோ இது வந்து ஒரு நீட்டான ஒரு டயர் செக்மெண்ட் தான். பைக்கோட பவருக்கும் பிரேக்குக்கும் தகுந்த மாதிரி ஒரு வைடரான டயர் போர்ஷன் கொடுத்துருக்கு, ரொம்பவே நல்லாயிருக்கு. அதேமாதிரி கூடவே நீங்கள் அந்த டயர் ஹகரை பார்த்தாவே தெரியும். ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மழை டைம்லலாம் பைக்கு அழுக்காகிறதுக்கு ஒரு முக்கியமான ரீசன் வந்து எந்த பைக்லையுமே டயர் ஹகர் வந்து ஒரு நீட்டாக ப்ரொவைட் பண்ணாத ஒரு காரணத்தினால தான். ஸோ இதில் வந்து நல்லா பைக்கு லுக்கு ஒரு வேளை கெடுத்தாலுமே நீங்கள் ரைட் பண்ணுற பேசஞ்சருக்கு வந்து நல்ல ஒரு சேஃப்டியான ரைடை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டயர் ஹகர் ப்ரொவைட் பண்ணுது. ரெயின் டைமில் நீங்கள் எதாவது பைக் ரைட் பண்ணி போகணும் அப்படின்னா நீங்கள் ஜாக்கெட் போட்டிருக்கீங்க, ரெயின் டைமில் நான் கண்டினியூஸாக பைக் ரைட் பண்ணிட்டு தான் போக போகிறேன் அப்படின்னா இந்த டயர் ஹகர் உங்களுக்கு நீட்டாக சேரடிக்காமல் உங்களோட சேஃப்டியை ரொம்பவே நல்லா பார்த்துக்கு. பைக்கோட ரைடிங் கம்ஃபர்டபுள் எப்படி இருக்குது அப்படின்னா, ஸோ இதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் பார்த்துருவோம். ஹேண்டில் பார்லையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2 ஆப்ஷன் இருக்குது. ரொம்ப அக்ரெசிவாக ஓட்டுற மாதிரி ஒரு ஹேண்டில் பார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரேஸ் கிட்டில் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இது வந்து ஸ்டாண்டர்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக RR310 ஸ்டாண்டர்ட் வெர்ஷனில் என்ன மாதிரியான ஹேண்டில் பார் இருக்குமோ அதே ஹேண்டில் பார் மாதிரி தான். நீங்கள் பைக்கை என்னதான் 300cc ஒரு ப்ரீமியம் செக்மெண்ட் பைக்காக இருந்தாலுமே நீங்கள் பைக்கை ரொம்ப குமிஞ்சிக்கிட்டு ஓட்டணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. நார்மலாக நீங்கள் வந்து ஒரு R15 V2ல எப்படி நீங்கள் ரைட் பண்ணுறதுக்கு ஒரு கம்ஃபர்டபுள் பொசிஷன் இருக்குமோ அதே மாதிரி ஒரு கம்ஃபர்டபுள் பொசிஷன் இருக்குது. உங்களுக்கு பேக் பெயினோ அப்படி இல்லை அப்படின்னா வேறு சொல்லிக்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த விதமான பெயினுமே உங்களுக்கு ரைட் பண்ணுறப்ப உங்களுக்கு கிரியேட் ஆகிறது இல்லை. அதேமாதிரி நீங்கள் ரியரில் யாராவது பிளியன் ரைடர் உட்காந்துட்டு வந்தால் அவங்க ஒரு வேளை உங்களை புஷ் பண்ணிட்டே வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்துல மட்டும் உங்களுக்கு லைட்டாக பெயின் ஃபீல் ஆகிற மாதிரி ஃபீல் ஆகுது. ஸோ மற்றபடி ரைடிங் பொசிஷனில் எந்த விதமான குறையுமே இல்லை. என்ன ஒரு 300cc இருக்க பைக் வந்து நம்ம ரொம்பவே குமிஞ்சிட்டு ஓட்டணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த RR310ல பைக்கோட ரைடிங் பொசிஷன் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது, பெயின் இல்லாமல் இருக்குங்க. அதுதான் வந்து இப்போ நார்மலாக இப்போ பைக் எடுத்து நம்ம லாங் ட்ரைவ் போகிறோம், டூரிங்லாம் போகிறோம். ஒரு 300cc பைக் வாங்கிட்டு யாருமே நம்ம வீட்டில் நிறுத்த போகிறது கிடையாது. கண்டிப்பாக நம்ம லாங் ரைடு போகணும்னு நினைப்போம், அதேமாதிரி ஹில்ஸ் ஏறணும்னு நினைப்போம்.
ஸோ அப்படி இருக்கிறப்ப நம்ம பைக் எப்போ எடுத்தாலும் சரி, எடுக்கும் போதே நமக்கு பைக் எடுத்தாலே வலி வந்துடும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட எடுக்க வேண்டிய அவசியம் RR310ல கண்டிப்பாக இருக்காது. பைக்கோட வெயிட்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 172 கிலோ. யாராவது ஜிம்முக்கு போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா RR310 வாங்குங்க. 2 நாளைக்கு தள்ளினீங்க அப்படின்னாவே லெக் டே போட வேண்டிய அவசியமே இருக்காது. அதே மாதிரி ஹைட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சீட் ஹைட் 810 mm தான். ஸோ உங்களுக்கு ஷார்ட் ரைடருக்குமே நீங்கள் வந்து எந்த விதமான சிரமமே இல்லாமல் பைக் ரைட் பண்ணுறது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். எப்பயுமே ரிவ்யூ பார்த்துட்டு பைக் வாங்குறதுக்கும், பைக் வாங்க மாட்டீங்க யாரும், ரிவ்யூ மட்டும் பார்த்துட்டு அப்படியே போய் பைக் வாங்க போகிறது கிடையாது. பைக் வந்து நீங்கள் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லா ஷோரூம்லேயும் டெஸ்ட் ட்ரைவ் உங்களுக்கு அவைலபிள் இருக்கும். டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். நாங்கள் சொல்கிறது உண்மையாக இருக்கா இல்லையான்னு அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். கடைசி வரைக்கும் கண்டிப்பாக வீடியோவும் பாருங்கள். ஸோ நம்ம சேனலுக்கு ரொம்ப சப்போர்ட் தேவைப்படுது. ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஸ்டே டியூன் வித் தமிழ் டெய்லி ரைடர்ஸ்.